ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய பெரிய நாடுகள்லாம் வந்து எப்போ வந்து அவங்கள வந்து பெரிய ஆள்னு காமிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு வந்து மற்ற நாடு கூட வந்து ஏதாவது போர் நடக்கும் போதோ இல்ல வந்து பிரச்சனை நடக்கும் போதோ நம்ம பெரிய ஆளு அப்படின்னு காட்டுறதுக்காக அப்பெல்லாம் வந்து என்ன வேணாலும் அப்பன்னு இல்ல, இப்பவுமே வந்து எவ்வளவு வேணாலும் எப்படி வேணாலும் செலவு பண்றதுக்கு நிறைய நாடு ரெடியா தான் இருக்காங்க. அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா வந்து இதுக்கெல்லாம் வந்து விதை போட்டது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேர்ல்டு வார் ஸ்டார்ட் டைம். கிட்டத்தட்ட நம்ம பின்னாடி போனோம் அப்படின்னா 1914, 18, 40கள்ல நடந்த வேர்ல்டு வார் 1, 2 இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வந்து வீரர்கள் வந்து ஒருத்தர் அடிச்சுட்டு இறக்கும் போதோ இல்லைன்னா வந்து பெரிய பெரிய ஆயுதங்கள் கொண்டு தாக்கி இறக்கும் போதோ வந்து அவங்களுக்கு கிட்ட வந்து இதை விட அட்வான்ஸ் டெக்னாலஜி நம்ம எடுத்துட்டு வர முடியாதா, இல்ல இதை விட பயங்கரமான டெக்னாலஜி எடுத்துட்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து நிறைய விஷயம் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து நிறைய நியூஸ்ல கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஹிட்லர் கூட வந்து அவரோட சோல்ஜர்ஸ்க்குலாம் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்ட் இன்ஜெக்ஷன் கொடுத்து அவங்க ஆக்டிவாவே வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயம் ட்ரை பண்ணாரு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது போய் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இல்லைன்னா ஒரு பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சது கூட நம்ம பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். பட் நம்ம இப்ப பேச போற விஷயம் அதை விட ஒரு அட்வான்ஸ்டு, அதாவது விஞ்ஞானத்தோட அடுத்த பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயம் தான். எஸ், நீங்க கேள்விப்பட்டது நிறைய பேர் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்ல நிறைய பேர் இதை எங்காவது காதுல கூட கேட்டுக்கலாம். எஸ், கிரையோனிக்ஸ், கிரையோஜெனிக்ஸ், இது ஏதாவது கேள்விப்பட்டீங்களா அப்படின்ற மாதிரிதான் இப்போ உங்களுக்கு தோணிட்டு இருக்கோம். சாகா வரம், இது வந்து பாசிபிளா அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ் இட்ஸ் பாசிபிள் அப்படின்ற அளவுக்கு தான் இப்ப இருக்கிற ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான விஷயம் தான். அதாவது 1963 ராபர்ட் எட்ரிங்கர்ன்றாரு இந்த கிரையோஜெனிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாரு. ஓகேங்களா? அப்படி கண்டுபிடிக்கும் போது இதுக்கான பேசிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரையோஜெனிக்ஸ் அப்படின்னா ஒரு எந்த ஒரு பொருளா இருந்தாலும் வந்து ஒரு ஃப்ரீசிங் பாயிண்ட்ல வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது. இப்ப நீங்க எஜிப்ட்ல மம்மி எடுத்துங்க, அது வந்து ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர்ல அந்த பிரிமேட்ல ரொம்ப வருஷமா அங்க இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னைக்கு கூட வந்து அந்த ஏதோ ஒரு பர்டிகுலர் அந்த துணி எல்லாம் போட்டிருக்கிறதுனால அந்த மம்மிஸ் எல்லாம் அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கதா சொல்லப்படுது. இதுவும் அதே டெக்னாலஜி தான், பட் ஃப்ரீசிங் பாயிண்ட் யூஸ் பண்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஃப்ரிட்ஜ்ல ஒரு ஐஸ்கிரீமா இருக்கட்டும் இல்ல வேற எந்த ஒரு பொருள் வைக்கிறீங்கன்னா அது ரொம்ப நாள் அப்படியே இருக்கும். நீங்க வந்து அதை நீங்க எடுக்கும்போது அட்மாஸ்பியரிக் டெம்பரேச்சர் இல்ல நம்ம வந்து நார்மல் டெம்பரேச்சர் வரும்போது அது பழைய நிலைக்கு போயிடும். அதுதான் வந்து இந்த பர்டிகுலர் கிரையோஜெனிக்ஸ் டெக்னாலஜியை உருவாக்குனாரு நம்ம ராபர்ட் எட்ரிங்கர். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து அதை விட அட்வான்ஸ்மெண்ட் கிரையோனிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறது. கிரையோஜெனிக்ஸ்க்கும் கிரையோனிக்ஸ்க்கும் இருக்க சின்ன வித்தியாசம் என்னன்னா, கிரையோஜெனிக்ஸ்ன்றது வந்து பொருட்கள், அதாவது வந்து நம்ம லிவிங் ஆர்கானிசம்ஸ், இந்த காய்கறி இல்ல ஏதாவது ஒரு தேவைப்படுற ஒரு லிவிங் ஆர்கானிசம்ஸ் செல்ஸ் இருக்க ஒரு விஷயத்த வந்து நாம வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிற ஒரு ஃப்ரீசிங் பாயிண்ட். கிரையோனிக்ஸ் அப்படின்றது வந்து அதாவது ஒரு டெட் பாடி, அதாவது இறந்தவங்க இல்லைன்னா வந்து சீரியஸா இல்ல இருக்கவங்க இறக்குற நிலைமையில, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டியூமர்ஸ், இந்த கேன்சரு, அப்புறம் வந்து மருந்தே கண்டுபிடிக்க முடியாத வியாதிகள்ல வந்து கஷ்டப்படுறவங்க, இவங்களெல்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர்ல வந்து அவங்களெல்லாம் வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதுக்கு பேர் தான் கிரையோனிக்ஸ் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி எடுத்துட்டு வந்தாங்க. 1963 அதை எடுத்துட்டு வந்தாலும் நிறைய ரிசர்ச் பண்ண பிறகு 1967 ஃபர்ஸ்ட் டெட் பாடியை வந்து அவங்க வந்து கிரையோஜெனிக்ஸ், இதை டெட் பாடின்னு சொல்ல முடியாது, ஏன்னா வந்து அதை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதுனால ஜஸ்ட் அது வந்து அவங்க அதை லிவிங் ஆர்கானிசமா தான் பாக்குறாங்க. அதை ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க 1967. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பேசிக்கான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் வந்து பெரிய பெரிய டெக்னாலஜி எந்த ஊர்ல எங்க கண்டுபிடிச்சாலும் சரி, ஆப்வியஸா அது வந்து வெளியில தெரியும் போது அது பிசினஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போயிடும். அந்த மாதிரி வந்து இந்த கிரையோனிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஏர்லி 1970s எல்லாருக்கும் தெரிஞ்ச உடனே என்ன பண்றாங்கன்னா, நிறைய இடத்துல இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், சாகா வரம் அப்படின்றது வந்து ஈஸியான விஷயம் கிடையாது, அப்படி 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 இது கிடைச்சிச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஈகர் வந்து பெரிய பெரிய மில்லியனியருக்கு எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சது. அப்படி வந்து உலகத்துல வந்து 7 ஒரு சென்டர்ஸ்ல வந்து கிரையோஜெனிக்ஸ், அதாவது கிரையோஜெனிக்ஸோட பேஸ்ல இருந்து எடுத்தப்பட்ட கிரையோனிக்ஸை வந்து அது அந்த ஒரு பேசிக் டெக்னாலஜியை வச்சு நிறைய அவுட்லெட்ஸ் ஓபன் பண்றாங்க. அவுட்லெட்ஸ் இன் த சென்ஸ் பிசினஸ். இந்தியா, அதாவது வேர்ல்டுலயே 7 சென்டர்ஸ் இருக்காங்க இந்த மாதிரி வந்து நம்மளோட உடலை வந்து பதப்படுத்துறதுக்கு. அதுல இருந்து ஸ்பிளிட் ஆகி நம்ம யூஎஸ்ல மட்டும் பாத்தீங்கன்னா கிரையோஸ், ஆல்கா, கிரையோனிக்ஸ் இந்த மாதிரி ஒரு 3 இன்ஸ்டிடியூட் இருக்கு. ஓகேங்களா? அதுல வந்து ஒன்ஸ் பிசினஸ் வந்துட்டா நம்மளுக்கு தேவை பேசிக் வந்து மணி. அந்த மணில இருந்து எப்படி நம்ம வந்து பிசினஸ் டெவலப் பண்றதுன்னு தான் பார்ப்போம். அவங்க வந்து இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு வந்து ஒரு பேஸ் பிரைஸ் செட் பண்றாங்க. கிரையோஸ் வந்து $37,600, ஆல்கர் நிறுவனம் வந்து $2 லட்சம், அதே மாதிரி வந்து இன்னொரு நிறுவனம் வந்து $37,000 செட் பண்றாங்க. நம்மளோட மொத்த உடம்ப வந்து
பர்டிகுலர் கிரையோஸ் டெக்னாலஜி மூலியமா ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறதுக்கு. ஓகேங்களா? இதை தவிர்த்து இது வந்து பாடிக்கான, அதாவது மொத்த உடம்புக்கான ஒரு ரேட்டே தவிர வெறும் பிரெயினை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதுக்கு இவங்க 3 பேரும் காமனா வச்சிருக்க ஒரு விஷயம் என்னன்னா $80,000. அதாவது மொத்த இந்திய மதிப்பு படி பாத்தீங்கன்னா ஒரு உடம்பு வந்து நம்ம சேகரிச்சு கிரையோஸ் அந்த முறையில வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 1.5 கோடி ரூபாய் இந்திய மதிப்புல ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து பேசிக். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து கிரையோனிக்ஸ் அப்படின்றது என்னன்னு பார்ப்போம். கிரையோனிக்ஸ் அப்படின்றது வந்து பேசிக்கா, அதாவது ஒருத்தவங்க வந்து அபிஷியலா ஒரு பக்கத்துல வந்து ஒரு டாக்டரோ இல்ல ஒரு பிசிஷியனோ அவங்க வந்து அவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்ன பிறகு அடுத்த 2 நிமிஷத்துல இருந்து 5 நிமிஷத்துக்குள்ள அவங்க உடம்புல இருக்க ரத்தத்தை வந்து மொத்தமா ஃபிளஷ் அவுட் பண்ணிடுவாங்க. அதாவது எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அந்த உடம்புக்குள்ள வந்து ஒரு ஆர்டிபிஷியல் கெமிக்கல் இன்சர்ட் பண்றாங்க. ஓகேங்களா? அப்படி இன்சர்ட் பண்ணி கிட்டத்தட்ட அந்த பாடியை வந்து -130°C எடுத்துட்டு போய் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பாத்துருப்பீங்க இந்த நிறைய ஸ்டீல் பால்ஸ் மாதிரி, இந்த 7ஆம் அறிவுல கூட நீங்க பாத்துக்கலாம். 7ஆம் அறிவு இன்னும் நிறைய ஹாலிவுட் மூவிஸ் எல்லாம் கூட பாத்துக்கலாம். இந்த அதாவது இந்த மிரர் மாதிரி இருக்கும், உள்ள தண்ணி இருக்கும், ஒருத்தங்க நின்றுட்டு இருப்பாங்க, அவங்க ஒரு ரிசர்ச்சுக்கு பயன்படுத்தப்பட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிதான் லிக்விட் நைட்ரஜன்ல -196°C வந்து பதப்படுத்த ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இது எவ்வளவு நாளைக்கு இருக்கும் அப்படின்றது வந்து அவங்களுக்கே தெரியாது. சப்போஸ் வந்து இந்த ஸ்டெம் செல் டெக்னாலஜி வளர்ந்து அவங்களுக்கு தேவையான அவங்களோட டிசீஸை வந்து அங்க இருந்து வந்து எராடிகேட், அந்த டிசீஸை வந்து கண்டுபிடிச்சி அந்த டிசீஸ்க்கான மருந்தை கண்டுபிடிச்சி அந்த பர்டிகுலர் டிசீஸால வந்து கிரையோனிக்ஸ் மூலியமா வந்து அங்க ஃப்ரீஸ் பண்ணிருக்கவங்களை வந்து வெளியில கொண்டு வர முடியும்னா அது 10 வருஷத்துலயும் ஆகலாம், இல்ல 100 வருஷத்துலயும் ஆகலாம், இல்ல வந்து 1000 வருஷம் கூட ஆகலாம். பட் அந்த கிரையோனிக்ஸ் டெக்னாலஜி மூலியமா அவங்களோட உடல் வந்து எவ்வளவு நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. பட் என்ன இருந்தாலும் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் வந்து அகேன்ஸ்ட் த நேச்சர் தான். அதாவது ஒருத்தவங்க பிறக்கிறாங்க, வாழ்றாங்க, இறக்குறாங்கன்றதுதான் ஒரு பேசிக் ஹியூமன் கான்செப்ட். அதை நம்ம எதிர்க்கும் போது வந்து இப்ப ரிசர்ச் பண்றவங்களுக்கும் சரி, அதே மாதிரி வந்து பெரிய பெரிய விஞ்ஞானிகளுக்கும் சரி ஒரு பெரிய கான்ட்ரவர்சியான பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்க என்ன பண்ணாலும் சரி, ஒரு இறந்து போன ஹார்ட்டோ இல்லைன்னா கிட்னியோ அதுல இறந்து போன செல்ஸையோ உங்களால மறுபடியும் கொண்டு வரவே முடியாது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் வந்து, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கு அகைன்ஸ்டா சொல்றாங்க. என்ன டெக்னாலஜி அப்படின்னா என்ன, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி வந்து ஒரு உடஞ்ச முட்டையை நம்மளால திருப்பி ரீகெயின் பண்ணி ஒட்ட முடியாதோ அதே விஷயம் தான் கண்டிப்பா நம்மளால அதெல்லாம் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. பட் என்ன இருந்தாலும் இந்த ஒரு டெக்னாலஜி ஆரம்பிச்சு போயிட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? அதை நம்ம வந்து மாற்று கருத்து இல்லை, அதை நம்ம ஸ்டாப்பும் பண்ண முடியாது. அடுத்தது வந்து இந்த மாதிரி டெக்னாலஜி நீங்க சொல்லிட்டே இருக்கீங்களே, இதை யாராவது யூஸ் பண்ணி இது வரைக்கும் ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்களா, அப்படி இல்லைன்னா இது நடந்துட்டு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ், இது நடந்துட்டு இருக்கு. ஆல்கார் நிறுவனம் மட்டும் கிட்டத்தட்ட 199 டெட் பாடிஸ் ஆல்ரெடி வந்து கிரையோனிக்ஸ் முறை மூலியமா ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 100 அனிமல்ஸ், பெட்ஸ் அதையும் வந்து ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிரையோனிக்ஸ் நிறுவனம் கிட்டத்தட்ட 200 டெட் பாடிஸை ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஓவராலா இந்த 7 நிறுவனங்கள் அரௌண்ட் த வேர்ல்டு கிட்டத்தட்ட 3000 அப்ளிகேஷன்ஸ், சாரி, அந்த அக்ரிமெண்ட்ஸ் வந்து சைன் பண்ணிருக்காங்களாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறந்த பிறகு அவங்களெல்லாம் வந்து அந்த கிரையோனிக்ஸ் டெக்னாலஜி மூலியமா ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணிருக்காங்களாம். எஸ், இதுக்கு முன்னாடி யாராவது பண்ணவங்களோட ரிசர்ச் அதான் நான் பண்ணணும், பிளாக்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ஒரு 2 பேரு, மேத்தன் நடவரா, ஒரு தாய் கேர்ள். ஓகேங்களா? ஒரு 2 வயசு குழந்தை. அவங்க என்னன்னா பிரெயின் கேன்சரால வந்து அவதிப்பட்டு வராங்க. அவங்களோட அப்பா அம்மா 2 பேருமே வந்து டாக்டர்ஸ். ஓகேங்களா? அப்படி என்ன பண்றாங்கன்னா, நிறைய சீரியஸான என்ன சொல்றாங்க ஆபரேஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாக்குறாங்க. பட் முடியல. அந்த ஒரு பர்டிகுலர் டெக்னாலஜியால அந்த குழந்தைய வந்து ஆல்கார் நிறுவனத்துல வந்து அவங்க வந்து அந்த கிரையோனிக்ஸ் டெக்னாலஜி மூலியமா ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்க 2015. அதுக்கு முன்னாடி 2014 ஹால் ஃபின்னே, யாருன்னு பாத்தீங்கன்னா பிட்காயின் ஸ்பெஷலிஸ்ட், அனலிஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் என்ன பண்றாங்கன்னா, அவரையும் வந்து 2014 அவரோட பிரெயின், அவரோட மூளையை நம்பி கண்டிப்பா வந்து இவரெல்லாம் பிற்காலத்துல வந்தா நிறைய வந்து விஷயம் வந்து வேர்ல்டுக்கு சொல்லுவாரு, அனலிட்டிக்ஸ், பிசினஸ் அனாலிசிஸ் எல்லாம் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி அவரோட உடம்பையும் ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் பாசிபிளா அப்படின்னு வந்து ஒரு விஷயம் போயிட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது கிரையோனிக்ஸ் இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்க இன்னொரு நிறுவனம் வந்து கிரையோனிக்ஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவரோட ஹெட் டென்னிஸ் சிபிஆர் எப்படி 100 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது ஒரு நம்பவே முடியாத ஒரு விஷயமா இருந்ததோ, அதே மாதிரி வந்து அடுத்த 100 வருஷம் கழிச்சு சாகா வரம் இந்த பர்டிகுலர் டெக்னாலஜியை வச்சு கண்டிப்பா வந்து
மனுஷங்களை உயிர் பெற முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆணித்தனமா சொல்றாரு. ஸ்டெம் செல் டெக்னாலஜி வந்து எந்த அளவுக்கு வேகமா டெவலப் ஆகுதுன்றதை பொறுத்து அப்படின்னு சொல்றாரு. பட் ஆல்ரெடி நம்ம அட்வான்ஸ் ரிசர்ச் எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும் குளோனிங் இந்த மாதிரி விஷயம் ஆல்ரெடி இருக்கு. பட் பெரிய பெரிய நாடுகள்லாம் வந்து அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடை பண்ணியிருக்காங்க. இல்ல சில பேர் இல்லீகல் ரிசர்ச் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. பட் இதெல்லாம் தாண்டி இந்த ஒரு விஷயம் வந்து இந்த டெக்னாலஜி கிரையோஜெனிக்ஸ் டெக்னாலஜி வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சில சயின்டிஸ்ட் சொன்னது என்னன்னா, அவங்க வந்து நீங்க பிரசவ் பண்ணும்போது ஒரு 10 வருஷம் முன்னாடி இருப்பாங்க. ஓகேங்களா? சப்போஸ் நீங்க ஏதாவது ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிச்சி அவங்களுக்கான மருந்து கண்டுபிடிச்சு அவங்கள வந்து உயிர் தேட வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த பிரசன்ட்ல இருப்பாங்க. அந்த பிரசன்ட்ல இருக்குதுன்றது அவங்களுக்கு எதுவுமே புரியாது. அப்படி புரியாத போது கிட்டத்தட்ட அவங்க ஏலியனுக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த விளையாட்டு நமக்கு தேவையான வேற நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. பட் எது எப்படியோ இந்த பர்டிகுலர் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிட்டு இருக்க பாடிஸோட, அதாவது பர்சன்ஸ் அக்ரிமெண்ட் போடுற பர்சன்ஸும் அதே சமயம் வந்து பாடிஸும் ஆல் ஓவர் த வேர்ல்டு வந்து அதிகமாயிட்டே இருக்கு. இந்த பர்டிகுலர் டெக்னாலஜி நம்மளுக்கு வேணுமா வேணாவா, இல்ல வந்து இது வந்து சயின்ஸோட அட்வான்ஸ்மெண்ட் கண்டிப்பா நம்ம தடுத்து நிறுத்தினால இது ஃபியூச்சர்ல இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கண்டென்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திஸ் இஸ் விஜய் கார்த்திக் சைனிங் ஆஃப். டாடா பாபாய், see you. தண்ணியை கம்மியா யூஸ் பண்ணுங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. பாபாய்.